நான் என்னை கலெக்டராக உணர்ந்த தருணம். எந்த ஊர்ல கலெக்டர் ஜிகிஜிகின்னு ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க அப்படின்றீங்களா? இதுதாங்க ஜுவல் நெக் பிளவுஸ். இதுதான் ஜுவல் நெக். எவ்வளவு பெர்ஃபெக்டா வந்திருக்கு பாத்தீங்களா? இதுல சிங்கிள் டாட் மட்டும்தான், இந்த பஸ் டாட் மட்டும்தான் இங்க இருக்கும். அப்புறம் பேக் ஓபன். இதுல நான் என்ன பெருசா சொல்லி கொடுத்துருக்க போறேன் அப்படின்னா, ஆமா பெருசா தான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற டாட்டை மேனிபுலேட் பண்ணி இங்க எப்படி எடுத்துட்டு வந்தேன் அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்கேன். அண்ட் சிங்கிள் டாட்லயே பஸ்டுக்கு ஷேப் கொடுக்கறதுக்கு கான்டூர் டெக்னிக் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்புறம் இதுல கப் எப்படி பிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். பட் இதுல நான் வைக்கல, ஆனா எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். கத்துக்கணும்னு விருப்பப்படுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் நெக் போட்டுருக்கவங்கள்ட்ட போய் கேளுங்க, அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு கையை தூக்க முடியுதா அப்படின்னு சொல்லி. கை தூக்குறது கஷ்டம், பட் என்னோட பிளவுஸ்ல கையை தூக்கலாம். நீங்க ஜிம்முக்கே போகலாம் அந்த பிளவுஸை போட்டுக்கிட்டு. விருப்பம் இருக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணி கத்துக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் என்னோட பயோல இருக்கு, கான்டாக்ட்